டாமினோஸ்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிறது வால்கனோ பீட்சா. ஸோ இந்த பீட்சா தான் நான் வாங்கியிருந்தேன். நான் வாங்கினது வந்து சீஸ் வால்கனோ டபுள் சிக்கன் இந்த பீட்சா. ஸோ இது வந்து நான் மீடியம் சைஸ்ல வாங்கியிருந்தேன். ஆக்சுவலா அந்த வால்கனோ அப்படின்ற கான்செப்ட் வந்து நான் ஓபன் பண்ணி பார்க்கும்போது எனக்கு ஒரு ஆம்லேட் மாதிரி தான் ஃபீல் ஆயிருந்தது. அதாவது ஃபுல் பாயில் போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் பார்க்க லுக் வைஸ் இருந்தது. பட் டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக டாமினோஸோட பீட்சா எப்படி இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பட் இந்த சீஸ் கான்செப்ட் வந்து என்ன அப்படின்றது கிளியரா புரியல. அதை ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கும்போது எனக்கு ஒன்று கிடைச்சது இந்த பீட்சால. ஐயோ பேப்பர் பண்றது. ஓவரால் பாத்தீங்கன்னா பர்சனல் ஒபினியன் எனக்கு இது வந்து செட் ஆகல. பெட்டர் நான் வந்து நார்மல் பீட்சா வால்கனோ பீட்சாவை தாண்டி டோமினோஸ்ல உள்ள நார்மல் பீட்சா எனக்கு ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. ஓவரால் அதோட பிரைஸ் வந்து 600 கிட்ட வந்துச்சு. ஓவரால் இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 596 சம்திங் வந்துச்சு. ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னன்னா இவங்க வந்து பேக்கிங் கொஞ்சம் அதுக்கு ஏத்த மாதிரி ரெடி பண்ணிருக்கலாம். இப்போ நான் வந்து மீடியம் பீட்சா கேட்டதுக்கு எனக்கு இந்த மாதிரி பேக் பண்ணிருக்காங்க. இதுவே லார்ஜ் பீட்சா எல்லாம் கேட்டிருந்தாங்கன்னா எப்படி பண்ணுவாங்க? இந்த ஒரு விஷயம் வந்து இதுல இருந்தது. நீங்க இதை ட்ரை பண்ணிருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க.